ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாட்டி சொல்லை தட்டாதே. இந்த சேனலில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கிடைக்கும். பாட்டி உங்களுக்காக நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், ஸ்டோரி டெல்லிங், குக்கிங் இந்த மாதிரி நிறைய விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல வீடியோஸை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதை இந்த கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி எனக்கு ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வேற கொரோனா வைரஸ் அப்படி இப்படின்னு எல்லாம் பரவுறதுனால எனக்கு பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது பாட்டி? எதுக்கு பயப்படுற பேட்டி? பயம் எதுக்கு? வேண்டாம். இதுக்கு நான் ஒரு நல்ல வழி சொல்கிறேன். சொல்லுங்க பாட்டி. நல்லா கவனமாக கேளு. ஒரு கைப்பிடி வேப்பலை, 1 ஸ்பூன் மஞ்சள், 4-5 லவங்கம், 1 கைப்பிடி கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தண்ணியில் மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். இப்படி கொதிக்க வைக்கிற தண்ணியை நல்லா ஆவி பிடிக்கணும். பிடிச்சா சளி, ஜலதோஷம், தொண்டை வலி, தலையில் நீர் கோத்துட்டு இருந்தா அதில் இது எல்லாத்துல இருந்தும் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். வேப்பிலையில நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த காலத்தில் இருக்கிற பசங்க இது எல்லாத்தையும் மறந்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிற கொரோனா காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2-3 தடவை நம்ம ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. சரி பாட்டி, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இதை எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.